வணக்கம். கருவூல கவிதைகள். இன்றைய தலைப்பு மருத்துவர். கண்கள் குளிர காட்சி கண்டு, செவி வழி இன்னிசை ரசித்து, அறுசுவை உணவுகள் பலவிதம் உண்டு, நாசியின் வழி நறுமணம் உணர்ந்து, மகிழ்ந்து வாழ்ந்த மனிதன் மனக்கவலை கண்டபோது, பணம் மருந்தாகாத நேரம் மனிதனால் புறக்கணிக்கப்பட்ட ஐந்தறிவு உயிர்களும், வெட்டுப்பட்டு தலைமுறை இழந்த மரம் செடி கொடிகளும், மருத்துவராக காட்சியளித்தன காலடியில் விலங்குகளும், தென்றல் காற்றாக மரங்களும். இந்த கவிதையில் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா, 6 அறிவு மனுஷனுக்கு கவலை வரப்ப 5 அறிவு உயிர்கள் தான் அவனுக்கு மனசுக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா? ஆமாம், அவங்க வளர்க்குற ஒரு செல்ல பிராணியாகட்டும், இல்லை ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் ஒரு மலைப்பகுதியில் போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த இயற்கை தான் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. அதை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன் இங்கே. மருத்துவர். கண்கள் குளிர காட்சி கண்டு, செவி வழி இன்னிசை ரசித்து, அறுசுவை உணவுகள் பலவிதம் உண்டு, நாசியின் வழி நறுமணம் உணர்ந்து, மகிழ்ந்து வாழ்ந்த மனிதன் மனக்கவலை கண்டபோது, பணம் மருந்தாகாத நேரம் மனிதனால் புறக்கணிக்கப்பட்ட ஐந்தறிவு உயிர்களும், வெட்டுப்பட்டு தலைமுறை இழந்த மரம் செடி கொடிகளும், மருத்துவராக காட்சியளித்தன காலடியில் விலங்குகளும், தென்றல் காற்றாக மரங்களும். நன்றி. இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். கருவூல கவிதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.